தீபாவளியை கொண்டாடுவதற்காக சொந்த ஊருக்கு சென்னையிலிருந்து ஏராளமானோர் அரசு பேருந்துகள், கார்கள், வேன் உள்ளிட்ட வாகனங்களில் சென்ற வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் மதுராந்தகம் அருகே அச்சரப்பாக்கம் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் வாகனங்கள் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் செல்கின்றன. மாவட்ட எஸ்பி உத்தரவின் பெயரில் போதிய போலீசார் பணியமர்த்தப்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆத்தூர் சுங்கச்சாவடியில் 3 கவுண்டர்கள் வழியாக சென்ற வாகனங்கள் தற்போது 5 வழியில் செல்வதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் கடந்து செல்கின்றன. இதேபோன்று ஸ்ரீபெரும்புதூர் சுங்கச்சாவடியில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஸ்ரீபெரும்புதூர் சுங்கச்சாவடி அருகே 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் சுங்க கட்டணம் வசூலிக்க முடியாமல் சுங்கச்சாவடி ஊழியர்கள் திணறினர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.